Agri Tech Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj 735Fங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, டிராக்டரோட கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். Swaraj 735Fe இந்த டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கு. கிளச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி வந்து சேரு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான பெயிண்டிங்க. நல்லா பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்கும். டிராக்டரோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பரு, ஊக்கு பெட்டுன்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, பீரிபாஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி வந்து ஹெச்பி கேன்சலுங்க. அப்படியே புக்கு வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது. டேரெக்டாக நீங்கள் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலை இதேமாதிரி உங்களை டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்கள் எதாக இருந்தாலும் நம்ம சேனலுக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களை டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்ரூட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,50,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் உங்களுக்கு வேணும்னா இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு டிராக்டரு மற்றும் புக்கை நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.